ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கருசட்டி ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசாலா டீ. என்ன மசாலா டீன்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ஹோம் ரெமடி. சளி, இருமல், தொண்டை கரகரப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நான் 6 கிளாஸ் அளவுக்கு மசாலா டீ ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதுக்கு 3 ஸ்பூன் மல்லி விதை, பட்டை, 2 ஏலக்காய், 2 அல்லது 4 ஏலக்காய், 2 கிராம்பு, 20 மிளகு, கொஞ்சமாக இஞ்சி, இதெல்லாம் மிக்சியில் கொரன்னு சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 4 கிளாஸ் அளவு தண்ணியில் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. 6 கிளாஸ் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. டீ தூள் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு டிகாசன் நல்லா இறங்கவும் ஒரு 3 கிளாஸ் அளவு வற்றவும் இப்போ தேவையான ஸ்வீட்னஸ் சேர்த்துக்கோங்க. சுகர் இல்லாட்டி பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொதிக்க விட்டுட்டு 3 கிளாஸ் அளவு நல்ல திக்கான மில்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க வச்சிங்கன்னா பாலோட நல்லா டிகாசன் அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி டீ நல்லா ஃப்ளேவராக சூப்பராக கிடைக்கும். இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிடலாம். டீ நல்லா சூப்பராக ரெடி ஆயாச்சு. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக மசாலா டீ கம்மன்னு ரெடி ஆயாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி, இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கருசட்டி ரெசிபீஸ்.